Hello everyone, நான் நவீன் குமார். எனக்கு இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூம் கம்ப்ளீட்டாக ப்ளம்பிங் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். எப்படி பண்ணியிருக்கோம், அதோட ஃபிட்டிங்ஸ் எப்படி வந்து போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. இதில் வந்து க்ளோசிட், இதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் ஷவர் ஏரியா எல்லாத்தையும் வந்து இதில் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக இந்த பாத்ரூம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். யாராவது வந்து ஒரு நல்ல பாத்ரூம் வந்து ஃபினிஷிங்கோடு பண்ணணும், ஒரு ரிச் லுக் வேணும் அப்படின்னா இது வந்து ரெஃபரன்ஸுக்காக எடுத்துக்காங்க. ஃபிட்டிங்ஸ் வந்து ஓரளவு வந்து பேசிக்காக தான் இருக்கும் இதில். பட் என்னென்னா இதோட டைல்ஸோட டிசைன், அதுக்கப்புறம் இதோட எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருப்போம். நல்ல ஃபினிஷிங்கோடு வேணும் அப்படின்னா இந்த பாத்ரூம் ரெஃபரன்ஸ்க்காக எடுத்துகிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ஃபினிஷிங்லாம் கூட பண்ணிக்கலாம். இதோட சீலிங்லாம் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருப்பேன். அந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு புரியாமல் போயிடும். ஏன்னா ஒரு வீடியோ வந்து ஒரு ஒர்க் வந்து பண்ணும்போது ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக எடுத்து போட்டுருவேன். அப்போ தான் வந்து அதோடய ஃபினிஷிங், அதோட குவாலிட்டி, அதோட மெட்டீரியல், அது வந்து போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்அட்வான்டேஜ், அதுக்கப்புறம் அட்வான்டேஜ் என்னென்ன இருக்கும் அப்படின்ட்டு கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோன்றது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து ஃபினிஷிங்ன்றது வந்து கொண்டு வந்திருக்கும். இதுக்கப்புறம் தான் வந்து ஃபைனல் வீடியோன்றது வந்து வரும். இதுதான் என்ட்ரன்ஸ், அந்த பாத்ரூமோட என்ட்ரன்ஸ். ஆல்ரெடி கிரானைட் பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் WPC டோர்ஸ் பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அந்த வீடியோலாம் வந்து பாருங்கள். என்ட்ரானோடனே ஃப்ளோர் டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதுக்காண்டி தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். இதுதான் ஓவராலாக ப்ளம்பிங்கோட ஃபிட்டிங்ஸ். நான் ஒன்று சொல்லிடுறேன் என்னென்ன ஃபிட்டிங்ஸ் வந்து போட்டிருக்கோம், எப்படி போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளஷ் டேங்க் வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா க்ளாசிட். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபாசிட். ஃபஸ்ட்டு வந்து ஷவரோட ஏரியா வந்து கம்ப்ளீட்டாக வந்து சொல்லிடுறேன். ஷவரோட ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து ரைட் சைடில் வந்து வரும். லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன், க்ளாசிட் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். இதுதான் பாத்ரூம். இந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து அதோட ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்கும். எலக்ட்ரிக்கல்லாம் வந்து தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோலாம் வந்து பாருங்கள். டைல்ஸ் பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஒர்க்குக்கு வந்து ஒரு வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோலாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பாருங்கள். இது வந்து ஷவர் ஏரியா. ஷவர் ஏரியாவில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்த்துருக்கிற ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைவர்ட்டர், ஸ்பவுட், ஷவரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது வந்து தெர்மோஸ்டிக் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபிட்டிங்ஸ் இது. அதுவும் இது வந்து பார்த்திங்கன்னா சேம் தான். பட் என்ன செப்பரேட்டாக இருக்கும். ஹாட் வாட்டர், கோல்டு வாட்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இது வந்து ஹேண்ட் ஷவர். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோர்த்து ஃப்ளோருக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா டேங்க். அதனால் உங்களுக்கு அந்த வாட்டர் ஃபோர்ஸ்ன்றது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். யாராவது வந்து ஃபோர்த்து ஃப்ளோருக்கு மேலே, இல்லை தேர்ட் ஃப்ளோருக்கு மேலே, இல்லை செகண்ட் ஃப்ளோருக்கு மேலே டேங்க் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த வாட்டரோட ஃபோர்ஸ்ன்றது வந்து இன்னும் கம்மியாகிடும். ஆக்சுவலாக வந்து இது ஓப்பன் பண்ணாலே தண்ணின்னு வந்து நிற்க மாட்டேங்குது பாருங்கள். ஆக்சுவலாக வந்து ப்ரெஷர் மோட்டர் வந்து வச்சா மட்டும்தான் வந்து இது நிற்கும். அப்படி இல்லைன்னா நிற்காது. நார்மலாக யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான். இதோட ஃபோர்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான். இப்போ இதுவே வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்தது அப்படின்னா இன்னும் வந்து ஃபோர்ஸ்ன்றது வந்து இன்னும் அதிகமாக வரும். இதான் வந்து ஷவர். இந்த ஷவரோட டிசைன், அதுக்கப்புறம் வந்து இந்த ஹெல்த் ஃபாசிட்டோட டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இதோட ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது இருக்கிற ஸ்பவுட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஒரு சைடு வந்து ஷார்ப் எட்ஜஸ் இருக்கும், ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரவுண்டில் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஹெல்த் ஃபாசிட்டும் கூட சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஹேண்ட் ஷவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்னர் வந்து ஷார்ப்பாக இருக்கும். இந்த கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டில் இருக்கும். அதே மாதிரி தான் ஷவரும். இந்த மாதிரி ஷவர் வந்து போடும்போது ஆக்சுவலாக வந்து நல்ல ஃபோர்ஸ்ன்றது வந்து வரும். பட் என்னென்னா
ஃபோர்ஸ் வந்து கம்மியாக வருது அப்படின்னா நீங்கள் நார்மலாகவே வந்து பெரிய ஷவர் வந்து யூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து அதோட ரெயின் ஷவர்ன்றது வந்து ஃபீல் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ஃபீல்ன்றது வந்து இருக்காது. இதுதான் தெர்மோஸ்டிக் வந்து அதோட ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பிளேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். இந்த 2 கார்னரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். இந்த எட்ஜ்ன்றது வந்து ரவுண்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்ரூம் வந்து நம்ம ஃபிட்டிங்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தான் மேட்சிங்காகவே எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து எடுத்திருக்கும். இதோட ஃபிட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஃபாசிட்டில் வந்து சோப் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி ஃபிட்டிங்ஸ் நமக்கு இதுலேயே வந்துருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ஃபாசிட் வைக்கிற மாதிரி ஒரு ஃபிட்டிங்ஸ்ன்றது வந்து இதில் கொடுத்துருக்கும். இதுதான் ஓவரால் ஒரு ஷவரோட ஏரியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இதுலேயே வந்து பாடி ஷவர் வேணும் அப்படின்னா தனித்தனியாக வந்து கொடுத்துக்கலாம். பாடி ஷவர்லேயே இருக்கிற ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தான் வந்து வரும். லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகலாம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக் ஃபிட்டிங்ஸ். இதுக்கு முன்னாடி காமன் பாத்ரூமில் வந்து பார்த்துருப்பீங்க டைவர்டர் ஸ்பவுட் ஷவர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து 2 இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே செப்பரேட்டாக இருக்கும். ஸ்பவுட்டுக்குன்னா ஒரு கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கப்புறம் ஷவருக்குன்னா ஒரு கண்ட்ரோல். அதனால் பார்க்குறது வந்து ஃபிட்டிங்ஸ் வந்து மெக்கானிசம்ன்றது வந்து இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து 2 கண்ட்ரோல் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் கண்ட்ரோல். அது பார்க்குறதுக்கு வந்து ஒரே ஒரு டைவர்ட்டர் மட்டும்தான் இருக்கும். இந்த ஃபிட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் என்ன ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம்தான். நீங்கள் பேசிக் பட்ஜெட்டில் வந்து போகிறீங்க அப்படின்னா நார்மல் டைவர்ட்டர் வந்து போட்டுக்காங்க. இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து பிளாக் இருக்கும். அதுக்கப்புறம் கோல்டுலாம் வந்து போனீங்கன்னா இன்னும் ப்ரைஸ்ன்றது வந்து அதிகமாகிடும். அதுதான் ஓவராலாக அதோட ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா இந்த ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து உள்ளே வந்து என்ன ஃபிட்டிங்ஸ் வந்து போடுறோமோ மேலே இருக்கிற பிளேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபிட்டிங் செட்டாகவே வரும். அதுதான் வந்து போட முடியும். இல்லைன்னா கலர் வேணா சேஞ்ச் பண்ணிக்கலாம் தவிர அந்த பாத்ரூமில் இருக்கிறது இந்த பாத்ரூமில் இருக்கிறது அந்த பாத்ரூம்லாம் எதுவுமே வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஃப்ளோரோட கிரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சொல்லியிருப்பேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல்லேயே வந்து கிரில் மாதிரி வந்து டிசைன் இருக்கும். இதுலேயே வந்து டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி மாடல் தான் இது. பட் இதுனா மேலே வந்து நல்லாயிருக்கும். உள்ளே வந்து நீங்கள் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிக்கணும். இதில் வந்து இந்த கிரேட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஃபிட்டிங்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. உள்ளே வந்து பைப் டைரக்டாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்க் வைக்கிற மாதிரி வந்து இந்த மாடலெல்லாம் அந்த மாடல் வந்து எடுத்துக்கோங்க. இது ஆக்சுவலாக வந்து இதை வந்து பாருங்கள், நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வந்து கீழே வந்து இறங்கும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா மட்டும்தான் கீழே வந்து இறங்கும். தண்ணி வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ளோஸ் ஆகிடும். அப்போது கீழே இருக்கிற ட்ரைனேஜ் சிஸ்டம்லேருந்து ஏதாவது வருது அப்படின்னா மேலே வந்து வராது. பட் என்ன மெயினாக டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா நீங்கள் இது ரொம்ப நாள் விட்டீங்க அப்படின்னா மேலே மட்டும் பார்க்குறது பளபளன்னு இருக்கும். ஆனால் உள்ளே வந்து இந்த மாதிரி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் ஆனதுக்கப்புறம் ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் இந்த முடியெலாம் போய் உள்ளே அடைச்சிக்கும். அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணோம். அப்பப்போனா ஒரு 1 மந்த்துக்கு ஒரு வாட்டி வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணோம். இதோட ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது பண்ணுற ஒர்க்மேன்ஷிப் பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இங்கே வந்து ஒரு கிளாஸ் பார்ட்டிஷன் வந்து வந்துடும். இன்னும் ஃபைனல் வந்து ஒன்றும் முடியல. முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் ஃபைனலாக என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து காமிக்கிறேன். இது வந்து வாஷ் பேஷனோட யூனிட். இது வந்து இன்னும் ஹேண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணல. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. மேலே வந்து கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் ஒயிட் கலரில் அந்த வால் டைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் மேட்ச் பண்ணி போட்டிருக்கோம். இதுதான் வாஷ் பேஷன். இந்த வாஷ் பேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பேக் சைடில் வந்து ஸ்பவுட் வைக்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பில்லர் காக் வைக்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து நிறைய இடத்துல நம்மளையும் பண்ணியிருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வாலில் இருக்கிறது நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்பவுட் டைப்பில் வந்து போட்டிங்க அப்படின்னா அந்த கண்ட்ரோல் வந்து செப்பரேட்டாக இருக்கும். இதோட ஸ்பவுட்ன்றது வந்து தனியாக இருக்கும். இப்போ பில்லர் காக்கெலாம் வந்து போட்டிங்க வச்சுக்கோங்களேன், பேக்ரவுண்ட் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணணும், அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். பட் என்ன இந்த மாதிரி வாஷ் பேஷனில் வந்து போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். எப்படி வந்து பார்த்தாலும் கூட ஃப்ரீயாகவே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அப்போ நீங்கள் வந்து பண்ணும்போது வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பில்லர் காக் வந்து தனியாக வரும்போது உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
நிறைய ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். லீக்கேஜ் மெயினாக ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா இந்த கவுண்டர் வந்து பாருங்களேன், சும்மா கையிலே தூக்கிடுறேன். ஏன்னா இந்த கவுண்டர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கான்க்ரீட்டில் அந்த மாதிரி எதுவுமே போடாமல் WPCயில் வந்து நம்ம அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரவரி தான், இது எடுத்துக்கலாம் திருப்பி வச்சுக்கலாம். பட் என்ன அதுக்காக வந்து லீக்கேஜ் ப்ராப்ளம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வராது. டெம்பரவரின்னு சொன்னாலே லீக்கேஜ் ப்ராப்ளம் வரும்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. பட் என்னன்னா இது லீக்கேஜ் ப்ராப்ளம் எதுவுமே வந்து வராது. ஏன்னா கீழே வந்து ஃபுல்லாகவே WPC மெட்டீரியல் தான். இது வந்து ஷேக் வந்தாலும் கூட உங்களுக்கு ப்ராப்ளம்ன்றது வந்து கிடையாது. மெயினாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, இது வந்து வெட் ஏரியா ட்ரை ஏரியா வந்து ஸ்ப்ளிட் பண்ணும்போது தண்ணி வந்து ட்ரை ஏரியாவில் வந்து படவே கூடாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் ரெண்டுமே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கறது. அதனால் மேக்ஸிமம் வந்து இங்கே கிளாஸ் பார்ட்டிஷன் வந்து வரும்போது மேக்ஸிமம் தண்ணி வந்து இதில் வந்து படாது. ஒருவேளை பட்டுதுன்னா கூட ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி தான். இதோட வாஷ் பேஷனோட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் நிறைய வாஷ் பேஷன்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இது வந்து சடனாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பெண்ட் இருக்கும். இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சில வாஷ் பேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கர்வ்ட வந்து ஒரு ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தண்ணி போகும். பட் என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து தண்ணி வந்து இறங்கிடும். அப்போ உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா அந்த தண்ணி கார்னரில் வந்து நிற்கிறது அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவுமே வந்து வராது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் பண்ணால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகிடும். ஓப்பன் பண்ணால் தண்ணி வந்து உள்ளே வந்து இறங்கிடும். அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் ட்ராப் வந்து போட்டிருப்போம். அதை நான் ஃபைனல் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இதோட ஃபிட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக வந்து இந்த ஃபிட்டிங்ஸ் வந்து எதுக்காக வந்து போடுவாங்க அப்படின்னா, இந்த பாத்ரூமில் ஏதாவது வந்து ப்ளம்பிங் ஒர்க் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து க்ளோஸ் பண்ணாலே தண்ணி வந்து ஃபுல்லாகவே வந்து பாத்ரூமில் எதுவுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸ்டாப் காக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். பட் என்னென்னா நீங்கள் ஜாக்வாரில் அந்த மாதிரி வந்து பிராண்டடில் வந்து போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து டிசைன்ஸ்லாம் வந்து நிறைய இருக்கும். இதோட டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் இதுக்கு எல்லாத்தையுமே வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். இது இந்த ஸ்பவுட்டோட ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த டைவர்ட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு அதோட ஷேப்பே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூமோட டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டேங்க், இந்த டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கன்சீல்டு வந்து பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இதோட எட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக உங்களுக்கு வந்து தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து கன்சீல் டேங்க். கன்சீல் டேங்க்குக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளாசெட்ன்றது வந்து வச்சுருக்கோம். அதோட ஃப்ளஷ் பட்டனோட டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி டிசைன் வந்து நம்ம மேட்ச் பண்ணும்போது சில டைம்லாம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சில டைம்லாம் வந்து ஸ்பேர் வந்து கிடைக்காது. ஸ்பேர் இல்லை, ஃபிட்டிங்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. நல்லா பிளான் பண்ணிட்டு தான் வந்து போகணும். பட் இன்னொன்று என்னென்னா எக்ஸ்பென்சிவ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். எக்ஸ்பென்சிவ்லாம் வந்து தாண்டி ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணணும்னா அது லைஃப் டைமுக்கு அந்த போட்டுக்கலாம். பட் இன்னும் என்ன தான் வந்து பண்ணாலும் சால்ட் வாட்டர் வந்து பட்டுது அப்படின்னா எது இருந்தாலும் வந்து டேமேஜ் ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா க்ளாசெட். இந்த க்ளாசெட் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து டச் ஆகாது. அது மேலேயே வந்து பார்த்திங்கன்னா தனியாக நிற்கும். இதோட கீழே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே ஸ்பேஸ் இருக்கும். வால் மவுண்டட்னா கீழே வந்து ஸ்பேஸ் இருக்கும். ஃப்ளோர் மவுண்ட் அப்படின்னா கீழே வந்து டச்சாக இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாசை பிடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அதோட மெயின்டெனன்ஸ்லாம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது கீழே எதுவுமே வந்து டச் ஆகாது. நிறைய பேர் வந்து நினைப்பீங்க இது வந்து தனியாக நிற்கிது, எனக்காவது ஒரு நாள் வந்து உடஞ்சிரும் அப்படின்ட்டு. அப்படிலாம் உடையாது. பேக்ரவுண்டில் வந்து அந்த கன்சீல் டேங்கோட வந்து பெரிய போல்ட்டுலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வச்சு நம்ம ப்ராப்பராக வந்து போட்டுருவோம். எந்த ப்ராப்ளம் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வராது. அதுக்கப்புறம் ஹெல்த் ஃபாசிட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்று வந்து கொடுத்துருப்போம். இந்த டிசைனும் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி தான் இருக்கும். அதில் எப்படி இருக்கோ இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்கும். அது இதோட டிசைனில் வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து இடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் கீழேயும் வந்து கிரேட்டிங் எதுவுமே வந்து வரக்கூடாது. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த கார்னரில் இருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த கார்னரில் இருக்கணும். நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த கார்னரில் வச்சுருக்கோம். ஹெல்த் ஃபாசிட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து வச்சுருக்கோம். உட்காந்ததுக்கப்புறம் வந்து அதோட ஸ்பேஸ் வந்து ஒரு 8 இன்ச்சஸ் கிட்ட இருக்கும். அப்போது உங்களுக்கு வந்து டச் ஆகாது, கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். இந்த சைடு வந்து கிரேட்டிங் வந்து எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதோட ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதோட பிளேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா
ஒரு 2 மந்த்தாக வந்து இந்த பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யூஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நான் வீடியோ எடுத்து மேக் பண்ணுறேன். அதோட கிரேட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். கார்னரில் நம்ம ஃப்ளோர் வந்து பைப் லைன் வந்து போடும்போது எப்படியா இருந்தாலும் கூட போட்டுக்கலாம். அதோட ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், உங்களுக்கு வந்து அந்த கிரில் அதுக்கப்புறம் வந்து அந்த ஹோல்ஸில் வந்து ஏதாவது வரும் அப்படின்றதெல்லாம் பயன்றது வந்து எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே க்ளோஸ்ட் இருக்கும். இந்த சைடில் மட்டும் ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ஷார்ப்பாக ஏதாவது வச்சு தான் ஓப்பன் பண்ணணும். சும்மா கையிலேயே எடுக்க முடியாது. ஏன்னா இதில் இருக்கிற ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே 5 mm தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட மேனுஃபேக்சரிங்கே 5 mm தான் கொடுத்துருக்காங்க. ஏதாவது வந்து இந்த மாதிரி வந்து நைஃப் அந்த மாதிரி வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்ஸ் ஏதாவது இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.